வணக்கம், வெல்கம் டு நம்ம நாட்டுப்புற சமையல். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு எப்படி ஆவி பிடிக்கிறதுன்னு. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வேப்பந்தழை சிறிது, ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. நொச்சித்தலை ஒரு கைப்பிடி, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்குங்க. தலையை நல்லா தண்ணியில் முழுகிற அளவுக்கு உள்ள தள்ளி விடுங்க. குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சு மூடி போட்டு ஆன் பண்ணி விட்ருங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி ஒரு பைப் எடுத்துக்கங்க, அதில் இருக்கிற மாதிரி இப்படி எடுத்துட்டு குக்கரில் போக ஆவி வந்ததுக்கப்புறம் இப்படி வச்சு எடுங்க. இப்படி வர இந்த முறையில் ஒரு நாளைக்கு காலை மாலை இரு வேளையும் நீங்கள் இது மாதிரி ஆவி பிடிச்சிக்குங்க. இது மூக்கு துவாரத்தில் இருக்கிற கிருமிகளை சுத்தப்படுத்திடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறையா பயனுள்ள வீடியோவை பார்க்க நம்ம நாட்டுப்புற சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.